சாப்பாடுல எப்படி நீங்க உப்பு, இந்த காரம் அதெல்லாம் வந்து கரெக்ட்டா பண்ணலையோ, அதெல்லாம் வேஸ்ட்டா போயிடுமோ, அதே மாரி தான் உங்க வீடும். சரிங்களா? நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் மணலு, செங்கல் அப்படிலாம் கட்டினாலும், ஃபைனலா ஒரு டச் இருக்கு பாருங்க. அந்த டச் நீங்க பண்ணலன்னா, நீங்க பில்டிங் கட்டுறதே வேஸ்ட்டு. என்னன்னு தானே யோசிக்கிறீங்க? நீங்க குடுக்குற கலர் தான். பெயிண்ட் தான் முக்கியம். ஓகேங்களா? ஃபைனலா எந்த கலர் குடுக்குறோம், அது எப்படி எடுத்து காமிக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வந்து வீடு சூப்பரா இருக்கா இல்லையான்னு சொல்லுவாங்க மட்டும்தான். சரிங்களா? பார்க்குறவங்களாம் வாயை பொளந்து பார்த்துருக்கோமா, நான் சொல்ற மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணுவேன். சரிங்களா? எதுவும் இல்லை, சிம்பிள். ஹாலு, காமன் ஏரியா எல்லாமே ஒரே கலர். பெட்ரூம்ஸ், கிச்சன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ். ஓகே. பெட்ரூம் வாலில் ஒன் சைடில் வந்து வால்பேப்பர் இல்லை டிசைன் இல்லை ஸ்டாச்சு ஏதோ சம்திங் டிஃப்ரெண்ட் வாலாக கொடுங்க. உங்கள் வீடே பார்க்க சூப்பராக இருக்கும்.